ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நேஷ்வில் ஏர்போர்ட் வந்திருக்கோம். நயகரா வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்டிங் ஃப்ளைட் தான் இருக்குது. பிஎன்இ ஏர்போர்ட்லேருந்து டெட்ராய்ட் போயிட்டு டெட்ராய்ட்லேருந்து வந்து பஃப்லோ ஏர்போர்ட்டுக்கு வந்து போகணும். இப்போ நம்ம வந்து டெட்ராய்டு ஏர்போர்ட் வந்து வந்துட்டோம். இந்த ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இது பெரிய ஏர்போர்ட். இது இப்போது நம்ம கேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப தூரமாக இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் வந்து இந்த எக்ஸ்பிரஸ் வே வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ட்ராம் பார்த்திங்கன்னா வந்து 4 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வருது. இது வந்து 1லேருந்து 77 கேட் வரைக்கும் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து ரீச் பண்ணோன்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து டோட்டலாக ஃப்ரீ தான். இது என்னோடய கார் பார்த்தீங்கன்னா நேஷ்வில் ஏர்போர்ட்லேயே வந்து பார்க் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து மார்னிங் 5 o'clock வந்து ஃப்ளைட் இருந்ததுனால அங்கேயே பார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து பஃப்லோ ஏர்போர்ட்டில் வந்து நான் வந்து ரெண்டல் கார் புக் பண்ணியிருக்கேன் இந்த ஃபால்ஸ்க்காக. ஏன்னா வந்து பஃப்லோ ஏர்போர்ட்லேருந்து இந்த ஃபால்ஸ்க்கு வந்து 1/2 hour ட்ராவல் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா பஃப்லோ ஏர்போர்ட்லேருந்து நான் வந்து காரை பிக்கப் பண்ணிவிட்டு நயகரா ஃபால்ஸ்க்கு வந்து போயிட்டுருக்கேன். இங்கே வந்து இந்தியன் ஃபுட்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு தான் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப நல்லா இல்லை, சுமாராக தான் இருக்குது. இந்த ரெயின்போ பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கனடா பார்டர். அது இந்த ரைட் சைடில் இருக்குது பார்த்திங்கன்னா, இங்கே தான் பார்க்கிங் விட்டுருக்கேன் நான். இந்த ஃபுட்டு எங்கே நல்லாயிருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ஜைக்கா இண்டியன் குசின்ஸில் வந்து நல்லாயிருக்கு ஃபுட்டு. நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து நயகரா சென்டர் வந்து நீங்கள் லொக்கேஷன் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வந்து பார்க்கிங் விட்டுக்கலாம். இங்கே 24 hours வந்து பார்த்தீங்கன்னா $25 வருது. இதே நீங்கள் வெளியில் வந்து மீட்ரு பார்க்கிங்லாம் இருக்குது, அது வந்து 1 hourக்கு வந்து $5 அந்த மாதிரி வந்து வருது. இந்த மேப்பில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கிளியராக வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் எங்கே விட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நயகரா விசிட்டர் சென்டரில் விட்டுருக்கேன் பார்க்கிங்கு. அங்கேருந்து மெய்ட் ஆஃப் மிஸ்ட் வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ் ஸ்டேட் பார்க்குள்ளே வந்துட்டோம். இந்த பார்க்கை தாண்டி தான் நம்ம வந்து மெய்ட் ஆஃப் மிஸ்ட் போக போகிறோம். இந்த மெய்ட் ஆஃப் மிஸ்ட் பார்த்தீங்கன்னா அடல்ட்க்கு வந்து 25.25 சென்ட்ஸும் சைல்டுக்கு வந்து 14.75 சென்ட்ஸும் வருது. இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து டெரபின் பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபால்ஸு பக்கத்துலேயே பார்க்கலாம். இதே வந்து ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெயின்போ பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது வந்து யுஎஸ் சைடு, லெஃப்ட் ஹேண்ட் சைடு கனடா சைடு. நம்ம இப்போ இந்த போட்டில் தான் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த போட்டு பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து அந்த 3 ஃபால்ஸும் சேர்கிற இடத்துல வந்து கிட்டக்க போய் காமிப்பாங்க. இப்போ நம்ம வந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ நம்ம சைடு வந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்து யுஎஸ் சைடில் இருக்கும். இந்த ப்ளூ கலரில் ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இது வந்து பான்ச்சோ அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த வாட்டர்லாம் வந்து நம்ம மேலே படாமல் இருக்கிறதுக்காக வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. தேங்க்யூ. இந்த ஆப்போசிட்டில் வர போட்டு பார்த்திங்கன்னா கனடா சைட்லேருந்து வருது. அவங்க வந்து பிங்க் கலர் பான்ச்சோ போட்டிருக்காங்க. அது ரெயின் கவர் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இந்த ஆப்போசிட் இருக்க பில்டிங் எல்லாமே வந்து கனடா சைடு. இப்போ நம்ம வந்து போட்டுக்கு வந்தாச்சு. இப்போது எதிர்க்க பார்க்குறது தான் வந்து ரெயின்போ பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து யுஎஸ், லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து கனடா. அதோட பார்டர் தான் வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். இந்த போட்டு பார்த்தீங்கன்னா 3 வாட்டர் ஃபால்ஸும் ஒரே இடத்துல சேர்கிற இடத்துக்கு வந்து போகும். இந்த ஃபால்ஸு பார்த்தீங்கன்னா வந்து பிரைடல் வேல் ஃபால்ஸு, ஆர்ஷோ ஃபால்ஸு,
அமெரிக்கன் ஃபால்ஸ் இந்த 3 ஃபால்ஸுமே வந்து இந்த ஒரே இடத்துல தான் வந்து இருக்கும். அந்த இடத்துக்கு கீழே தான் நம்ம வந்து இந்த மெய்ட் ஆஃப் மிஸ்ட் வந்து இந்த போட்டு வந்து கூட்டிகிட்டு போவாங்க நம்மளை. And do not stand in the seats for the metal boxes on the deck. Please keep youngsters off all railings. Ladies and gentlemen, this is Niagara Falls. இந்த அமெரிக்கன் ஃபால்ஸும் இந்த பிரைடல் வெயில் ஃபால்ஸும் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கும். இது வந்து யுஎஸ் சைடில் இருக்குது. இங்கே வந்து அமெரிக்கன் ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப கிட்டக்கே போயிட்டு குளிக்கலாம். அது வந்து அந்த இடம் பார்த்தீங்கன்னா கேவ் ஆஃப் விங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மெய்ட் ஆஃப் மிஸ்ட் போட் டூர் முடிச்சுட்டு டெரேபியன் பாயிண்ட் கிட்டே வந்துட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து 3 வாட்டர் ஃபாலும் ஒரே இடத்துல சேர்கிற இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இது வந்து டாப் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 90% வந்து ஆஃப்ஷோர்லேருந்து வந்து மின்சாரம் வந்து எடுக்கிறாங்க. 10% வந்து அமெரிக்கன் ஃபால்ஸும் பிரைடல் வெயில் ஃபால்ஸும் வந்து ஒரே இடத்துல சேர்கிற இடம் தான் வந்து இந்த டெரேபியன் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோட் ஐலாண்டு யுஎஸ் சைடில் இருக்குது. நயகரா ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு சீசன் பார்த்தீங்கன்னா வந்து ஜூன் டு ஆகஸ்ட்டு தான். இந்த சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பீக்காக இருக்கும். இதே வந்து வின்டரில் பார்த்திங்கன்னா எல்லா இடமே வந்து ஓப்பனில் இருக்காது. சில இடம் வந்து ஐசி கண்டிஷன் இருக்கிறதுனால வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த நயகரா ஃபால்ஸில் வந்து பெஸ்ட்டு அட்ராக்ஷன் பிளேஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்லைடில் வந்து கடைசியாக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெரபியன் பாயிண்டில் வந்து இலுமினேஷன் வந்து 8:30 மணிக்கு மேலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். கலராக வந்து லைட்ஸை வந்து போடுவாங்க. இந்த ஆப்போசிட்டில் இருக்க பில்டிங் எல்லாமே வந்து கனடாவோட சைடு. அங்கேருந்து தான் வந்து லைட் வந்து இங்கே ஃபால்ஸில் வந்து போடுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு அட்ராக்ஷனில் வந்து மேட் ஆஃப் தி மிஸ்ட்டு வந்து நம்ம இப்போ பார்த்தோம் இந்த வீடியோவில். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து கேவ் ஆஃப் வின்ஸில் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.